ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். இதுவரைக்கும் நம்ம மின்னல் செய்தி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோக்கு கீழே ரெட் கலர்ல இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்திலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். தொப்பையை எளிதில் குறைக்க உதவும் வழிகள். வயிற்றின் உள்ளிருக்கும் உறுப்புகளை உறுதியோடு காத்து உடலோடு ஒட்டியிருந்தால்தான் அது வயிறு. அதுவே விரிந்து தொங்கும் அளவுக்கு அதிகமாகும் போது அதை தொப்பை என்று அழைப்பார்கள். சிலருக்கு தொப்பையானது வயிற்றுப்பகுதியை தாண்டி இடுப்பு பகுதியே தெரியாமலும் இருக்கும். தினமும் காலையில் எழுந்ததும் உங்கள் தொப்பையை பார்ப்பதற்கே அருவருப்பாக இருக்கிறதா? வேறொருவர் அதை பற்றி பேசவோ அல்லது கிண்டல் செய்வதற்கோ முன்னர் நீங்கள் தொப்பை கொழுப்பை எளிதில் கரைக்க முடியும். தொப்பை கொழுப்புகள் திருமணமான தம்பதிகளிடையே மோசமான வாதங்களுக்கு வழிவகுக்கும். மேலும் பல நேரங்களில் தொப்பை உள்ள நபர் தர்ம சங்கடமான துயரத்தை அனுபவிப்பார். தொப்பை கொழுப்பிலிருந்து எளிதாக நீங்கள் விடைபெற முடியும். தினசரி ஒரு சில எளிய செயல்களை ஒருவர் பின்பற்றினாலே போதும். நார்ச்சத்து நிறைந்த உணவு. சமைப்பதன் மூலமும் எண்ணெய் விட்டு வறுப்பதன் மூலமும் உணவுகளில் உள்ள பல சத்துகள் குறைந்துவிடும். சில நேரங்களில் அந்த சத்துக்கள் அடியோடு போயும் விடுகின்றன. ஆனால் நார்ச்சத்துள்ள உணவுகளில் உள்ள சத்துக்கள் உடலுக்கு கிடைப்பதுடன் மற்ற உணவுகளில் இருந்து கிடைக்கும் சத்துக்களை தசைகள் உட்பட பல உறுப்புகளுக்கும் கொண்டு போய் சேர்க்கும் உதவியை செய்கிறது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் கொழுப்பு மிகாமல் பார்த்து கொள்ளவும் நார்ச்சத்து முக்கியம். ஒரு ஒர்க் அவுட்டுக்கு பிறகு நாம் அதிக பசியுடன் இருப்போம். இருப்பினும் உடல் பருமனால் பாதிக்கப்படுபவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தொப்பை கொழுப்பை எரிக்க விரும்புவோருக்கு ஏற்ற உணவு நார்ச்சத்து நிறைந்த உணவாகும். இத்தகைய உணவுகள் ஜீரணிக்க அதிக நேரம் எடுக்கும். இதனால் உங்களுக்கு சட்டென்று பசிக்காது. மேலும் எடையை குறைக்கவும் இந்த உணவுகள் உதவுகின்றன. முழு தானியங்கள், ஓட்ஸ், கேரட், முள்ளங்கி மற்றும் பீட்ரூட் போன்ற காய்கறிகளும், ஆப்பிள், ஆரஞ்சு மற்றும் கொய்யா போன்ற பழங்களில் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. கிரீன் டீ. தூங்கி எழுந்த பின் ஒரு கப் டீயை பால் கலக்காமல் குடிக்க யாரும் விரும்ப மாட்டார்கள். தொப்பை கொழுப்பை குறைக்க விரும்புவோர் கிரீன் டீக்கு சப்போர்ட்டாக டீயுடன் பாலை சேர்க்கக்கூடாது. மேலும் கிரீன் டீயில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. அவை வயிற்று கொழுப்பை குறைக்க நிச்சயம் உதவும். உடல் எடை கூடுதல், புற்றுநோய், இதய கோளாறுகள் போன்ற ஏராளமான வியாதிகளுக்கு இந்த கிரீன் டீ அருமையான மருந்தாக உள்ளது. குறிப்பாக ஆண்களுக்கு ஏற்படுகின்ற பலவித பிரச்சனைகளுக்கு இது தீர்வை தரவல்லது. எதிர்ப்பு சக்தி மண்டலத்தை பலமாக்க கிரீன் டீ சிறந்த ஆயுதம். உடல் எடையை குறைக்க வேண்டுமென்று வந்துவிட்டாலே நாம் பலரும் கிரீன் டீயை முக்கியமாக கருத்தில் கொண்டு குடிக்கிறோம். அது மட்டுமல்லாமல் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் பலரும் தினமும் அவர்கள் அருந்தும் தேநீருக்கு மாற்றாக கிரீன் டீ குடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இது இரத்த குழாய்களில் உள்ள கொழுப்பை கரைக்கிறது. நடைப்பயிற்சி. அதிகப்படியான வயிற்று கொழுப்பு உள்ளவர்களுக்கு இது மிகவும் பொதுவாக சொல்லப்படும் ஆலோசனையாகும். மேலும் இது சிறந்த ஆலோசனையாகும். நடைப்பயிற்சி உடலை வெப்பமாக்க உதவுகிறது, இரத்த ஓட்டத்தை ஒழுங்குபடுத்துகிறது மற்றும் கொழுப்பை எரிக்கிறது. குண்டாக இருப்பவர்களுக்கு தமனிகள் அடைப்பு மற்றும் இதய செயலிழப்பு அபாயம் அதிகம் உள்ளது. எனவே நடைப்பயிற்சி அத்தகைய அபாயங்களை குறைக்க உதவுகிறது. மூளை, இதயம், நுரையீரல், கல்லீரல் என நமது உடல் உறுப்புகள் அனைத்தும் நம்மை உயிர்ப்புடன் வைத்திருக்க இடைவிடாமல் ஓடிக்கொண்டேதான் இருக்கின்றன. அவை அனைத்தையும் தாங்கி பிடித்திருக்கும் நாம் தான் ஓடாமல், நடக்காமல் உள் உறுப்புகளுக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் நாட்களை கடக்கின்றோம். நடைப்பயிற்சி உள்ளுறுப்புகளுக்கு தேவையான இரத்த ஓட்டத்தையும் பிராணவாயு செறிவையும் ஏற்படுத்தி நம்மை சிறப்பாக செயல்பட வைக்கும். சைக்கிள் ஓட்டுதல். சைக்கிள் ஓட்டுதல் என்பது ஒரு எளிய வகை உடற்பயிற்சி. வீட்டில் உள்ள அனைவராலும் செய்யக்கூடிய ஒரு உடற்பயிற்சி. சைக்கிள் போக்குவரத்து வாகனமாகவும் இருப்பதால் பலவித நன்மைகளும் இதில் உண்டு. சில வருடங்களுக்கு முன்பு வரை நம் வாழ்க்கையில் இரண்டர கலைந்திருந்த ஒரு பொருள்தான் இந்த சைக்கிள். கிராமம், நகரம் வேறுபாடுகளின்றி எல்லோரும் தினமும் சைக்கிளில் தான் பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். சைக்கிளில் பயணம் செலவில்லாதது என்பது ஒருபுறம் இருக்க, மிகச்சிறந்த உடற்பயிற்சியாகவும் அது இருந்தது. கால்கள், வயிற்று தசைகள் மற்றும் கொழுப்பு படிவுகளுக்கு சைக்கிள் ஓட்டுவதால் அழுத்தம் ஏற்படுகிறது. அதனால் சைக்கிளை மிதிப்பது தொப்பை கொழுப்பை
குறைக்க உதவுகிறது. மேலும் இது உடலின் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கவும் நமது கால் தசைகளை நன்றாக வலியில்லாமல் வைத்துக் கொள்ளவும் சைக்கிள் ஓட்டுதல் ஒரு சிறந்த வழியாகும். தேன் மற்றும் எலுமிச்சை நீர். காலையில் சுடுநீரில் எலுமிச்சை சாறு சேர்ந்து கலந்து குடிப்பதன் மூலம் செரிமான பாதைகளில் தேங்கியுள்ள கொழுப்புகள் கரைவதோடு செரிமான அமிலத்தின் உற்பத்தியும் சீராக இருக்கும். கல்லீரலில் உள்ள நொதிகளின் ஆற்றலை அதிகரித்து கல்லீரலை வலிமையோடு வைத்துக் கொள்ளும். மேலும் குடல் இயக்கத்தை அதிகரித்து மலச்சிக்கல் மற்றும் வயிற்றுப்போக்கு ஏற்படுவதை தடுக்கும். தொப்பை கொழுப்பிலிருந்து விடுபட விரும்பும் பலர் எலுமிச்சை சாறு மற்றும் தேன் கலந்து காலையில் வெதுவெதுப்பான நீரை பருகலாம். தொப்பை வர அன்றாடம் நாம் சாப்பிடும் உணவு முறைகள் ஒரு காரணமாக இருந்தாலும் வேலை செய்யாமல் ஒரே இடத்தில் இருப்பதும் ஒரு முக்கிய காரணமாகும். தொப்பையை குறைக்க நாள்தோறும் உடற்பயிற்சியும் செய்து வருவார்கள். இதற்காக அதிகாலை எழுந்து ஓடுவதையும் நடப்பதையும் வழக்கமாக கொண்டிருப்பார்கள். எனவே மேல் சொன்னவற்றை நீங்கள் பின்பற்றினால் விரைவில் தொப்பை கொழுப்பு குறைந்து நீங்களும் ஒல்லியாக மாறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையை கிளிக் பண்ணுங்க. நாங்க பதிவிடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அடுத்த வீடியோல சந்திப்போம். பை ஃப்ரெண்ட்ஸ்.